நம்மளை சுற்றி நிறைய நல்லவங்க இருக்காங்க. அதில் ஒரு சிலரை நமக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. எந்த அளவுக்குன்னா, நாம் அவங்கள பிடிக்காததுனாலேயே நிறைய பேர்கிட்ட கெட்டவங்களா ப்ரொஜெக்ட் ஆகிருப்போம். அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. நிறைய இடங்களில் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, விழுந்து விழுந்து எல்லாரையும் கவனிப்பாங்க. அண்ட் அட் த சேம் டைம் உருண்டு புரண்டு ஸ்கோர் பண்ணுவாங்க. எந்த இடத்துல எப்படி இருக்கணும், எந்த இடத்துல எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அந்த மீட்டர் லிமிட்டெல்லாம் அவங்களுக்கு நல்லா பக்காவாக தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் நமக்கு மட்டும் அவங்கள பிடிக்கவே பிடிக்காதுங்க. அண்ட் எந்த அளவுக்கு அவங்க நல்லவங்கன்னா, சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நாம் நைட்டில் தூங்கிட்டு நம்மளை நாமளே கேட்டுப்போம், ஒருவேளை இவங்க ரொம்ப நல்லவங்களோ, நாம் தான் பொறாமை பிடிச்சிக்கிட்டு இவங்க மேலே தேவையில்லாமல் தப்பான இன்டென்ஷன் வச்சுக்கிட்டு இவங்க கெட்டவங்களாக இருப்பாங்களோன்னு தேவையில்லாமல் யோசிக்கிறோமோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அவங்க நல்லவங்கங்க. அந்த அளவுக்கு நம்மளை மேனிப்புலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் நீ எப்படி அவ்வளோ உனக்கு தோணுனதுக்கப்புறமும் அவங்க நல்லவங்க இல்லை, அவங்க இன்டென்ஷன் சரியில்லைன்னு சொல்கிறேன்னு தானே கேட்குறீங்க? அது ஒரு உமன் பவருங்க. பார்க்குற எல்லா உமன்ஸ்க்கும் தெரியும். நம்ம கண்ணுக்கு கண்ணாக ஒருத்தவங்களை நம்மளை பார்க்கும்போது, அவங்க சில விஷயங்கள் நமக்கு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு புரியும் அவங்க தப்பான இன்டென்ஷனில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அட் த சேம் டைம் சில இடங்களில் சில விஷயங்களில் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணும்போதும் சரி, சில விஷயங்களுக்கு சரி ஓகே பண்ணலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஒத்து போகும்போதும் சரி, அவங்க கண்ணில் அப்படியே அப்பட்டமாக போய் நமக்கு தெரியும். நீங்கள் இதெல்லாம் தேவையில்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லலாம். பட் சொல்கிறவங்களுக்கு மேபி அந்தளவுக்கு நல்லவங்க அமைஞ்சிருக்கலாம், எங்களுக்கு அமையலைன்னு நாங்கள் வச்சுக்கிறோம். சரியா? என்ன இது கிச்சன் வீடியோவில் லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, இனிமேல் நம்ம இப்படி தான் லொடன்னு பேசிக்கிட்டு கடன்னு சமைக்க போகிறோம். ஆமாங்க, இது நம்மளோட புது எபிசோட் கிச்சன் டாக் வித் ஒஷானா சண்டே சமையல் எபிசோட் 1. ஆமாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சஜஸ்ட் பண்ணது தான் இந்த கிச்சன் டாக் வித் ஒஷானா சண்டே சமையல். என்னென்னா, நாம் இப்போ இந்த கிச்சனில் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம், ஷேர் பண்ண போகிறோம். அண்ட் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் பேசுவாங்க. ஸோ அவங்க எல்லோரும் கேட்ட கொஷின்ஸுக்கு எல்லாத்துக்குமே இனிமேல் இந்த வீடியோஸில் நாம் ஆன்சர்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் எப்போவுமே சண்டே நான் குக் பண்ணுற விஷயங்களை வெனஸ்டே நைட்டு விலாகாக அப்லோட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறேன். அட் த சேம் டைம் நாமளும் கொஞ்சம் மனசு விட்டு சில விஷயங்களை ஜாலியாக இதில் பேசலாம். அண்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சவுதியிலேருந்து விலாக் போடுறீங்க, இந்தியாவிலேருந்து போடுறீங்க, அண்ட் அட் த சேம் டைம் துபாயிலேருந்து போடுறீங்க. இப்போ நீங்கள் எங்கே தான் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் இப்போ துபாயில் தாங்க இருக்கேன். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணதே பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸில் தான். நாங்கள் இந்தியாவிலேருந்து சவுதி போகும்போது நடுவில் குவாரண்டைனில் மால்தீவ்ஸில் இருந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலில் மால்தீவ் வீடியோஸும் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். ஸோ அந்த டைமில் தான் நாங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் வீடியோவே மால்தீவ்ஸ் வீடியோ தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நான் சவுதியில் 2 இயர்ஸ்க்கு மேலே இருந்தேன். அப்போ சவுதியில் வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் சவுதியிலையும் ஃபஸ்ட்டு ஜெத்தாவில் இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் ரியாத் போயிருந்தோம். தென் அங்கேருந்து நான் எக்ஸிட்டில் இந்தியாவுக்கே போயிட்டேங்க. ஸோ அப்போ தான் நான் இந்தியாவிலேருந்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அகெயின் இப்போ நான் துபாய் வந்துட்டேன். இப்போ நான் துபாயில் இருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் எல்லாமே துபாயிலேருந்து தான் வரும். அண்டு துபாயில் நிறைய ஷாப்பிங் மால்ஸ், அண்ட் இதுக்கப்புறம் எங்கெல்லாம் போகலாம் அண்டு என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சில பிளான்ஸ் இருக்குது. அட் த சேம் டைம் நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் எங்கெல்லாம் போயிட்டு வீடியோ போடலான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, உங்கள் பையனுக்கு ஸ்கூல் எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அண்ட் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், என் பையனோட ஸ்கூல் ரொம்ப பக்கமாக தாங்க இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நான் அது ஒரு விலாகாகவே போடுறேன். நான் டெய்லி காலையில் அவனை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு எவ்ரி ஆஃப்டர்நூன் கூட்டிகிட்டு வருவேன். அண்ட் எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் உங்கள் பையனுக்கு எஜுகேஷன் எப்படி இருக்கும், அண்ட் உங்கள் பையனுக்கு என்ன மாதிரியான புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, ஹோம்ஒர்க்ஸ் எப்படி கொடுப்பாங்க, அண்ட் அங்கே எப்படியெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்றது தான் நிறைய கொஸ்டின்ஸாக இருக்குது. அண்ட் உங்களுக்கும் அதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய விலாகாகவே போட்டுடலாம். அண்டு மறக்காமல் நான் என்னெல்லாம் குக் பண்ணியிருக்கேன்னு யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், என்னெல்லாம் டிஷ் குக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவங்க பேர் கண்டிப்பாக யூடியூப்பில் சொல்லி தான் ஆன்சர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் காயத்ரி. அவங்க ரொம்ப நாளாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க டவுட் என்னென்னா, எனக்கு எத்தனை கிட்ஸுன்றது தான். எனக்கு ஒரே ஒரு கிட்டு தாங்க. பேர் ஆரிஃப் அல் ஹசன், கிரேட் 2ல் இருக்கார். இப்போ இதே மாதிரி நிறைய லொடன்னு பேசிக்கிட்டு கடன்னு நெக்ஸ்ட் வீக் சண்டேவும் சமைச்சு அதை ஒரு வெனஸ்டே விலாகாக போடுறேன். மறக்காமல் உங்கள் கொஷின்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.